விரிவாக்க திட்டம் குறித்து தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் பத்திரிகையாளர் சந்திப்பிலே பல்வேறு கருத்துக்களை எடுத்து சொல்லியுள்ளார்கள். தனிப்பட்ட நபருக்கான விளக்கம் என்பதை விட ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய மாநில தலைவர் என்ற முறையில் தமிழக அரசு இந்த திட்டங்கள் குறித்து எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் புரிதல் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநில தலைவர் பொதுவெளியில் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் இந்த திட்டங்களில் இருக்கக்கூடிய உண்மை நிலையை புரிந்து கொள்ளாமல் அல்லது புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லாமல் ஒரு அரைகுறையாக இந்த திட்டங்கள் குறித்து விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். உள்ளபடி இந்த எண்ணூர் அனல் மின் நிலையத்துடைய விரிவாக்க திட்டம் 2006-11 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சியில் உருவாக்கப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தினுடைய அடிப்படை பணிகளை பொறுத்தவரை குறிப்பாக இதற்கான முதல் கட்ட பணிகள் தொடங்கிய தேதி 5/9/2006. அந்த தேதியில்தான் இந்த புதிய திட்டப்பணிகளுக்காக அரசு முடிவெடுக்கப்பட்டது. 8/12/2006 அன்று இந்த திட்டத்திற்கான அனுமதிகளை தமிழக அரசு வழங்கியுள்ளது. 24/6/2008 அன்று இதற்கான மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு 13/7/2010 அன்று இந்த திட்டங்கள் குறித்த டெண்டர் ஒப்பந்தங்கள் புள்ளிகள் கோரப்பட்டன. ஏறத்தாழ 10 ஆண்டுகள் இந்த திட்டங்கள் முடிவு பெறாமல் கடந்த அதிமுக ஆட்சியில் பணிகள் அப்படியே நிலுவையில் விடப்பட்டிருந்தன. குறிப்பாக 500 மெகாவாட் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தீட்டப்பட்ட திட்டம் அப்படியே செயல்படுத்திவிடக்கூடாது என்று கடந்த அதிமுக ஆட்சியாளர்கள் அந்த மதிப்பீடுகளை உயர்த்தி அதற்கான 500 என்பதையும் கூடுதலாக உயர்த்தி புதிய திட்டங்களைப் போல செயல்படுத்துவதற்காக முன்னெடுக்கப்பட்டு அதற்கான பணிகளை தொடங்கி அப்பொழுது கடந்த அதிமுக ஆட்சியில் கொடுக்கப்பட்ட அந்த பணிகளும் 30/5/2017 அன்று கொடுக்கப்பட்ட பணிகள் ஏறத்தாழ 18 விழுக்காடு 17.9 விழுக்காடு மட்டுமே பணிகள் முடிவற்ற நிலையில் அப்பொழுது கொடுக்கப்பட்டிருந்த லேண்ட்கோ நிறுவனத்திற்கான அந்த ஒப்பந்த புள்ளிகள் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் மீதி இருக்கக்கூடிய பணிகளுக்கு புதிய ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு அந்த ஒப்பந்த புள்ளிகள் 10/8/2018 அன்று அங்கே கலந்து கொண்ட 2 நிறுவனங்கள் பிஜிஆர் மற்றும் பிஹெச்இஎல் 2 நிறுவனங்கள் கலந்து கொண்டிருக்கின்றன. அதில் குறைந்த விலைப்புள்ளிகளை எட்டிய பிஜிஆர் நிறுவனத்திற்கு கடந்த ஆட்சியில் அதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு அவருடனான அந்த ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் 2019 தொடங்கி 2021 வரை கடந்த அதிமுக ஆட்சியில் சுற்றுச்சூழல் அனுமதியை பெற்றுத்தராமல் 2 ஆண்டு காலம் முறையான அனுமதி அவர்கள் கிடைக்காமல் அதற்கான பணிகளை தொடங்க முடியாத சூழலில் மீண்டும் அந்த அனுமதியை பெற்ற பிறகு அந்த பணிகளை தொடங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இந்த இன்று தெரிவித்திருக்கின்ற அந்த குற்றச்சாட்டுகளை பொறுத்தவரை டெபாசிட் 10% இருந்தது. அதை குறைத்து தமிழக அரசு மின்சார வாரியம் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திற்கு சலுகை காட்டியதைப் போல ஒரு தோற்றத்தை உருவாக்கி இருக்கின்றார். உள்ளபடியே நான் ஒரு ஆவணத்தை இப்பொழுது உங்களிடத்திலே எடுத்துக்காட்ட விரும்புகின்றேன். உங்களுக்கு அது நகலாகவும் வழங்குகின்றேன். ஒன்றிய அரசு குறிப்பாக நவம்பர் 12ஆம் தேதி 2020 அன்று மின் திட்டங்கள் குறித்த இதற்கான வைப்புத் தொகை என்பது 3 விழுக்காடாக அதற்கான மதிப்பீடுகளை 3 விழுக்காடு என்று அனைத்து மாநில அரசுகளுக்கான ஒரு சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கின்றன. அந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் தான் அந்த 3 விழுக்காடு அவர்களுக்கான வைப்புத் தொகை என்பதை இறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த 3 விழுக்காடு இறுதி செய்யப்படுவது என்பது கூட பிஜிஆர் நிறுவனம் என்பது நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை அந்த நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கின் அடிப்படையில் மின்சார வாரியத்தினுடைய குழு கூட்டம் கூட்டப்பட்டு அந்த போர்டு மீட்டிங்கில்
அதற்கான ஒப்புதல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே 10 விழுக்காடா அல்லது 5 விழுக்காடா டெபாசிட் தொகை என்பது அல்லது 3 விழுக்காடா என்பது அரசு எடுக்கக்கூடிய, குறிப்பாக இன்னும் சொல்ல போனால் கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த 10% டெபாசிட் என்பது எப்படி விதிமுறைகளை மீறி, குறிப்பாக நீங்கள் எல்லாரும் எடுத்து பாருங்க, தமிழ்நாடு ஒப்பந்த புள்ளிக்கான விதிமுறைகள் இருக்குது, அரசினுடைய வழிகாட்டு விதிமுறைகள் இருக்குது. அது செக்ஷன் பார்த்தீங்கன்னா 14.3.7 பார்த்தீங்கன்னா 14.37 5 விழுக்காடுக்கு மிகாமல் அந்த வைப்பு தொகையில் இருக்கப்பட வேண்டும் என்பது அந்த விதிமுறைகள். ஆனால் அப்பொழுது இருந்த அதிமுக அரசு மின்வாரியம் 10 விழுக்காடு என்று நிர்ணயித்து அதற்கான வைப்பு தொகையை, இதனால் ஏற்பட்ட பிரச்சனையினால் இந்த 2 ஆண்டு காலம் இழுத்தடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு அவர்கள் 5 விழுக்காடு என்ற நிலை எட்டிய பொழுது ஒன்றிய அரசினுடைய சுற்றறிக்கையின் அடிப்படையில் 3 விழுக்காடு எங்களுக்கு நிர்ணயம் செய்ய வேண்டும் என்று அவருடைய கோரிக்கை, அதுவும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கின் அடிப்படையில் போர்டு மீட்டிங்கில் தீர்மானிக்கப்பட்டு அதற்கான அந்த பணிகள் தான் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 2019 அந்த பணிகளை கொடுக்கும்போது 4442 கோடி. இப்போ 2022 ஏறத்தாழ 3 ஆண்டுகளுக்கு பிறகு 2019 என்ன மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டதோ அதே மதிப்பீடுகள் தான் 2022 ஆண்டு, 3 ஆண்டுகளுக்கு பிறகும் அதே மதிப்பீடுகள் தான், ஒரு பைசா கூட உயர்த்தப்படாமல் அப்பொழுது என்ன திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டதோ அதே மதிப்பீட்டுக்கு தான் இப்பொழுதும் அவர்களுக்கான அந்த பணிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே பார்த்தீங்கன்னா இப்போ அதற்கான திட்ட மதிப்பீட்டினுடைய அந்த நிதி என்பது கூடுதலாக இருக்கும் என்று கருதினால் 2019 அவர்கள் கூட்டணியில் இருந்த கடந்த அதிமுக ஆட்சியில் எப்படி 3 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதற்கான மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டார்கள். ஆக 3 ஆண்டுகள் கழித்து ஒரு பைசா கூட, ஒரு ரூபாய் கூட உயர்த்தாமல் அதே நிதிக்கு இந்த நிறுவனங்கள் அவர்களுக்கான அந்த பணிகளை செய்வதற்காக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நான் இந்த நேரத்தில் உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்வது, ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய மாநில தலைவராக பொறுப்பு வகிக்கக்கூடியவர், ஒரு விவரங்களை வெளியிடுவதற்கு முன்பாக முழு விவரங்களையும் தெரிந்து கொண்டு அதனுடைய உண்மைத்தன்மைகளை புரிந்து கொள்வதற்கு தனக்கு புத்தி இல்லை என்று சொன்னால் தெரிந்தவர்களை கேட்டு தன்னை பக்குவப்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலையில் பத்திரிகையாளர் சந்திப்பிலும் சரி, பொதுவெளியிலும் சரி கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டும். கிராமத்தில் எங்கள் பகுதியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உள்ளூரில் விலை போகாத மாடு வெளியூர் சந்தையில் சிலுக்கிக்கிட்டு தெரிஞ்சுதான்பாங்க. அதனோட அர்த்தம் எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி தொகுதி மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர் வெளியூர் சந்தைகளில் போய் எதைய காரணங்களை சொன்னாங்களா, அந்த மாதிரி ஒரு கருத்தை வெளியிடுவதற்கு முன்பாக, ஒரு குற்றச்சாட்டுகளை வைப்பதற்கு முன்பாக அதனுடைய முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் முக்கியமான ஒரு கருத்தை நான் இந்த நேரத்தில் முன்வைப்பது சரியா இருக்கும். ஏன்னா இந்த பிஜிஆர் நிறுவனத்தை பொறுத்தவரை கோபாலபுரம் குடும்பத்தினுடைய பணம் அதில் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அவருக்கு 24 மணி நேரம் கால அவகாசம் வழங்குகிறோம். எந்த வகையில் இந்த குற்றச்சாட்டுக்களை அவர் சுமத்தினார், எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டுக்களை சொன்னார், எங்கிருந்து இது போன்ற பரிவர்த்தனைகள் நடந்தது என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும், உங்கள் முன்பாக தெளிவுபடுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் சட்டப்படி அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எங்களுடைய துறையின் சார்பாக. எனவே பொதுவாக ஒரு கருத்துக்களை சொல்கின்ற பொழுது பொதுவான ஒரு கருத்துக்களை சொல்லாமல் ஏறத்தாழ ஒரு 10-12 ஆண்டுகளாக இந்த மின் உற்பத்தி திட்டங்களை இந்தியா முழுவதும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனமாக பிஜிஆர் நிறுவனம் இருந்திருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த பணிகளை பொறுத்தவரை மே மாதம் தமிழகத்தினுடைய ஒப்பற்ற முதலமைச்சராக மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஒப்பந்த பணிகள் அல்ல, ஒப்பந்த புள்ளிகள் அல்ல. ஏற்கனவே கடந்த ஆட்சியில் குறிப்பாக 2006-11 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் 10 ஆண்டுகள் நிறைவு செய்யாமல் அந்த திட்டத்தை வேண்டுமென்றே காலதாமதம் செய்து ஆட்சியினுடைய இறுதிக்கு வருகின்ற பொழுது, குறிப்பாக ஏப்ரல் மாதம்தான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள், வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. வாக்கு எண்ணிக்கை முடிந்து ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பாக
மின் வாரியத்தினுடைய போர்டு மீட்டிங்கில் இந்த திட்டங்கள் மீண்டும் பிஜிஆர் நிறுவனத்திற்கு வழங்கலாம் என்று முடிவெடுக்கப்பட்டு அப்பொழுதே தீர்மானிக்கப்பட்ட இந்த திட்டங்கள். எனவே இந்த திட்டத்தை பொறுத்தவரை முழுக்க கடந்த அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற தவறுகளை செய்யாத, இந்த திட்டத்தை விரைவாக செயல்படுத்த வேண்டும் என்று முனைப்பு காட்டாத இருந்த மெத்தன போக்கை எல்லாம் களைந்து இப்பொழுது இந்த 10 மாதத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தையும் விரைவாக நடத்திட வேண்டும், நிறைவேற்றிட வேண்டும் என்று முதலமைச்சர்கள் உத்தரவுகளை வழங்கினார்கள். முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் இந்த திட்டம் விரைவாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக 3 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட திட்ட மதிப்பீட்டின் அடிப்படையே இப்பொழுது அந்த பணிகள் மேற்கொள்வதற்கான நடைமுறைகள் பின்பற்றப்பட்டிருக்கின்றன. அண்ணாமலை சொல்லும்போது தரமில்லாத நிறுவனங்கள் இருக்காங்க. அது இல்லாமல் கடந்த ஆண்டு மட்டுமே 350 கோடி ரூபாய் வந்து கடன் இருப்பதாகவும், தற்சமயம் வங்கியில் கூட 35 கோடி ரூபாய் மட்டும் தான் இந்த நிறுவனத்துக்கு நம்ம கொடுத்துருக்காங்க. திமுக ஆட்சி முடிவுக்குள்ளே கிட்டத்தட்ட 35,000 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் வழங்க உள்ளதாக ஒரு தகவல் இருக்குது. அப்படி மாதிரி குற்றம் இருக்காரு. யூகத்தின் அடிப்படையில் ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து 35,000 கோடினா என்னென்ன திட்டங்கள் போட போகிறாங்க. நான் கேட்குறது, அந்த நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு நேற்று இந்த மின் வாரியத்தினுடைய பணிகளை செய்யலை. அப்போ ஒரு தரமில்லாத நிறுவனம் அப்படி என்று சொன்னால் எப்படி 2019 கடந்த அதிமுக ஆட்சியில் இவர்கள் கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பிஜேபி அதிமுக தானே கூட்டணியில் இருந்துச்சு. அவங்க தானே வந்து இதற்கான ஒப்பந்த பணிகளை கொடுத்துருக்காங்க. இவங்க தானே டெண்டர் வந்து பிஹெச்இஎல் நிறுவனமும் பிஜிஆர் நிறுவனமும் பங்கு பெற செய்து, ஏன் அப்போவே அந்த ஒப்பந்தத்தை ரத்து செஞ்சுருக்கலாமே கடந்த அதிமுக ஆட்சியில். இவர் சொல்ல வேண்டிய குற்றச்சாட்டுக்கள் மறந்தாரா இல்லை மறைச்சாரான்னு தெரியல, இல்லை இவருக்கு புரிதல் இல்லையான்னு தெரியல. புரிதல் இல்லை அப்படின்னா யார் சொன்னால் இவர் புரிஞ்சுக்க முடியுமோ அது போன்ற இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த புரிதலை இவர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். 2019 கடந்த அதிமுக பிஜேபி ஆட்சியில் போடப்பட்ட ஒப்பந்தம், அப்பொழுது எடுக்கப்பட்டது பிஜிஆர் நிறுவனம். ஆக யார் இந்த இடங்கள்ல ஒரு தரமான நிறுவனமா தரமில்லாத நிறுவனமா அவருடைய இருப்பு இருக்கிறதா அல்லது அவர் கையாளக்கூடிய வகையில் திட்டங்களை முன்னெடுக்க முடியுமா என்பதை கடந்த அதிமுக ஆட்சியாளர்கள் சிந்தித்து பார்த்திருக்க வேண்டும். குறிப்பாக என்ன சொல்லணும்னா, இந்த பாஜகவினுடைய மாநில தலைவர் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்டையும் தங்கமணிகிட்டையும் கேட்க வேண்டிய கேள்வியை 10 மாதம் கழித்து இப்போ முன் வச்சிருக்காரு. உள்ளபடியே இந்த நேரத்தில் சொல்லணும்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் கடந்த பிஜேபியினுடைய சப்போர்ட்டோடு நடந்த அதிமுக ஆட்சியில் நடந்த தவறுகளை இப்பொழுது வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்கான ஒரு நடவடிக்கையாக நாங்கள் இதை பார்க்குறோம். எனவே இந்த திட்டப்பணிகளை பொறுத்த வரைக்கும் கடந்த அதிமுக ஆட்சியில் விடப்பட்ட டெண்டர் அடிப்படையில் அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்றதன் அடிப்படையில், குறிப்பாக வந்து ஒன்றிய அரசு மாநிலங்களுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் அந்த 3 விழுக்காடாக வைப்பு தொகை குறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது எல்லாமே மே மாதம் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாக, ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்பாக எடுக்கப்பட்டிருக்கின்ற நடவடிக்கைகள், குறிப்பாக மின்சார வாரியத்தினுடைய போர்டில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். அந்த அடிப்படையில் தான் அவர்களுக்கான அந்த பணிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் மின்வெட்டு ஏற்படும், யூபிஎஸ் ஜெனரேட்டர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கட்ட சொல்றாரு. இப்போ மின்வெட்டு மாநிலமே கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்ன மாதிரி சூழல் இருக்கு? ஒரு நாளைக்கு 15,000 மெகாவாட் தேவை நம்மளோட இருக்கு. இப்போ உள்ள சூழல் என்ன மாதிரி இருக்கு? அவர் சொல்ற கருத்தை எதிர்பார்க்குறேன். இன்று காலை தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய ஒரு சிறப்பு நாளாக, ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்று மாண்பு முதலமைச்சர் தளபதியுடைய முன்னிலையில் 3 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மின்சார வாரியத்தின் மூலமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இதுவரை தமிழக வரலாற்றில் இல்லாத அளவிற்கு 1000 மெகாவாட் சூரிய மின் உற்பத்திக்கான அந்த திட்டம் வந்து ₹2.61. இதுதான் குறைந்த விலையில் தமிழ்நாடு மின்சார வாரியம் ஒப்பந்த அடிப்படையில் வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதேபோல் 1500 மெகாவாட் அளவிற்கு ₹3.06. இதுவும் குறைந்த விலையில் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தங்கள். இன்னும் ஒன்று 400 மெகாவாட், அதுவும் குறைந்த விலையில் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தங்கள். இது எல்லாமே ₹3000 உள்ளே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒப்பந்தங்கள். ஆகையால் எவ்வளவு மின் தேவை, நம்முடைய தேவைகள் எவ்வளவு, நம்முடைய உற்பத்திகள் இருக்கின்றன, கூடுதலாக நமக்கு தேவையானது எவ்வளவு, ஏற்கனவே எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் முதலாம் ஆண்டு முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற அந்த நிதிநிலை அறிக்கையிலும் சரி, அதே போல ஆளுநர் உரையிலையும் சரி, எவ்வளவு இடைவெளிகள் இருக்கிறது என்பது தெளிவாக சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றன. எனவே இதே தான் வந்து நிலக்கரி பற்றாக்குறை ஏற்பட்ட பொழுது பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள்லாம் முறையாக மின்சாரம் வழங்கப்பட முடியல, மின்வெட்டுகள் ஏற்பட்டன.
ஆனால் தமிழகத்தில் ஒரு நொடி பொழுது கூட மின்வெட்டு இல்லாத அளவிற்கு சீரான மின் விநியோகம் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து அந்த நிலக்கரி பற்றாக்குறை காலகட்டங்களில் ஒவ்வொரு நாளும் முதலமைச்சர் அவர்கள் கண்காணித்து சீரான மின் விநியோகம் வழங்குவதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்ததன் அடிப்படையில் சீரான மின் விநியோகம் வழங்கப்பட்டன. குறிப்பாக இன்னைக்கு அவங்க சில பேர்த்துக்கு சில ஆசைகள் இருக்கும், சில பேர்த்துக்கு சில ஆசைகள் இருக்கும். இதெல்லாம் நடந்துச்சுன்னா ஒரு அவப்பெயர் ஆட்சிக்கு வந்துடாதா அப்படிங்கிற அந்த ஆசைகள். குறிப்பாக அந்த ஆசையை பொறுத்த வரைக்கும் பிஜேபி மாநில தலைவர் நான் சொல்றது, நீங்கள் பார்ப்பது காணல் நீர். ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நிலக்கரியை பொறுத்த வரைக்கும் பற்றாக்குறை ஏற்பட்ட காலங்களிலேயே சீரான மின் விநியோகம் வழங்கக்கூடிய ஒரு சிறந்த ஆட்சியை முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். மக்களுக்கான சீரான மின் விநியோகத்தை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுத்தார்கள். எனவே வரக்கூடிய காலங்கள் தமிழகத்தினுடைய மின் தேவைக்கேற்ப புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கின்றார்கள். எனவே தொடர்ச்சியாக ஒவ்வொரு திட்டங்களாக படிப்படியாக இன்னைக்கு காலையில் போட்ட ஒப்பந்தங்கள் 3மே கடந்த மானிய கோரிக்கையில் நம்முடைய மானிய கோரிக்கையில் அறிவிக்கப்பட்ட அந்த திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தான் இப்போ ஏற்படுத்தப்பட்டிருக்கு. எனவே நம்முடைய உற்பத்தி நாமே, அதாவது நம்முடைய தேவைகளை நாமே உற்பத்தி செய்யக்கூடிய அளவிற்கு புதிய திட்டங்கள் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. போன்ற நிறுவனங்கள் தரமற்ற நிறுவனங்களுக்கு கொடுக்குறாங்க திமுக. இதுதான் திமுகவினுடைய டெவலப்மெண்ட் மாடல் அப்படின்னு அவங்க கமெண்ட் பண்றாரு. குறிப்பிட்ட சில நிறுவனங்களுக்கு மட்டும் கட்டுமான துறையிலயோ இதுலயோ கொடுக்கறது தான் டிஎம்கேனுடைய டெவலப்மெண்ட் மாடல் அப்படின்னு கிண்டல் பண்றாரு. இதுல உங்க கருத்து என்ன? சார், நான் ஏற்கனவே ஆரம்ப கட்டத்தில் உங்களுக்கு சொன்னேன், இந்த டெண்டர், இந்த ஒப்பந்தம் மே மாதத்திற்கு பிறகு விடப்பட்ட ஒப்பந்த புள்ளிகள் அல்ல, டெண்டர் அல்ல. இது 2019ஆம் ஆண்டு கடந்த அதிமுக ஆட்சியில் இவர்கள் தூக்கி பிடித்த, கடந்த அதிமுக ஆட்சியில் பிஜேபியாரால் காப்பாற்றப்பட்ட கடந்த அதிமுக ஆட்சியில் விடப்பட்ட டெண்டர். அவங்க நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அதன் பிறகு நீதிமன்றத்துமே வழக்கின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள். அதுவும் போர்டு அப்ரூவல் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மாதமே அதற்கான அனுமதிகளை கொடுத்து அந்த அடிப்படையில் இப்பொழுது அதற்கான பணிகளை தொடங்கப்பட்டிருக்கின்றன. எனவே பிஜிஆர் நிறுவனங்கள் இருப்பு இருக்கா இல்லையா, அவங்ககிட்ட அதற்கான நிதி ஆதாரங்கள் இருக்கா இல்லையாங்கிறது கடந்த அதிமுக ஆட்சியாளர் சிந்திச்சு பார்த்துருக்கணும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, நீங்களே அந்த நிறுவனங்கள் சம்பந்தமாக எந்தெந்த மாநிலங்களில் என்னென்ன மின் திட்டங்களை செயல்படுத்திருக்காங்கன்னு நம்மளே பார்க்க முடியும். ஆக ஒரு டெண்டரில் பிஹெச்இஎல் நிறுவனமும் கலந்துக்குது, பிஜிஆர் நிறுவனமும் கலந்துக்குதுன்னா அந்த 2 நிறுவனங்களும் தகுதி இருக்கா இல்லையாங்கிறது பிரைஸ் பிட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு டெண்டர் இறுதி செய்வதற்கான பணிகளை முன்னெடுத்திருப்பாங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் கடந்த அதிமுக ஆட்சியில் அதெல்லாம் சரிபார்த்து தானே இதுக்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ யார் செய்த தவறுகள், யார் அந்த காலகட்டங்களில் தரமான நிறுவனமாக தரமில்லாத நிறுவனமாக இறுதி செய்ய வேண்டிய யாருடைய பொறுப்பு? இன்னைக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ 4442 கோடி 3 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட திட்ட மதிப்பீடு. இன்னைக்கு இந்த டெண்டர் நம்ம கேன்சல் பண்ணி புது டெண்டருக்கு போகிறோம் அப்படின்னு வைங்க. ஒரு 500 கோடி இல்லை ஒரு 600 கோடி இல்லை ஒரு 1000 கோடி இதற்கான திட்ட மதிப்பீடு உயர்ந்து வருகிறது அல்லது அதற்கான மதிப்பீடுகள் கூடுதலாக வருதுன்னு சொன்னால் அப்போ எல்லாரும் நீங்களே கேள்வி கேட்கணும். ஏன் சார் அதே ஒப்பந்த புள்ளி கொடுத்துருக்கலாமே, ஏன் ரத்து பண்ணீங்க? ரத்து பண்ணதுனால தானே இப்போ 3 ஆண்டுகளுக்கு பிறகு 10-15% அதற்கான மதிப்பீடுகள் கூடியிருக்கு அப்படிங்கிற அந்த வினா எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆக நாங்கள் ஒரு பைசா கூட கடந்த திட்ட மதிப்பீட்டிலேருந்து கூட்டாமல் அதற்கான அதே மதிப்பீட்டில் தான் இப்போ அதற்கான பணிகள் முன்னெடுத்திருக்கு. அதுவும் இப்போ எடுக்கப்பட்ட முடிவுகள் அல்ல, ஏற்கனவே கடந்த ஆட்சியில் போர்டு அப்ரூவல் அடிப்படையில் தான் இப்போ அதற்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. விரைவாக இந்த பணிகளை முடிக்கணும். ஏன்னா 2006-11 போடப்பட்ட திட்டம் சார், 2006-11 போடப்பட்ட திட்டம் 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ எப்படி கடந்த அதிமுக ஆட்சியில் நான் தான் ரொம்ப தெளிவாக சொன்னேன். அதாவது தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய சொந்த உற்பத்தி அப்படிங்கிறது வெறும் 53 மெகாவாட் தான் கடந்த அதிமுக ஆட்சியில் கூடுதலான உற்பத்தி நிறுவுதிறன் அமைக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப தெளிவாக சொன்னேன். அதுவும் கொள்கை வள குறிப்பிலே ரொம்ப தெளிவாக கொடுத்துருந்தோம். ஆக எந்த இடங்கள்லையும் தேவைகளை வெளிச்சந்தையில் கொள்முதல் செஞ்சாங்களே தவிர, நான் இன்னும் கூட கொஞ்சம் வெளிப்படையாக சொல்கிறேன், சூரிய மின்சக்தியில் 7 ரூபாய் ஒரு பைசாக்கு வாங்கினாங்களா இல்லையா சார்? ஒரு யூனிட் எவ்வளோ வாங்கினாங்க? 7 ரூபாய் ஒரு பைசாக்கு வாங்கினாங்க. இப்போ எவ்வளோ வாங்கியிருக்கிறோம்? 2 ரூபாய் 61 பைசாக்கு வாங்கியிருக்கோம். எது சிறந்த ஆட்சி? எது சேமிப்பை உருவாக்கக்கூடிய, செலவினங்களை குறைக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஆட்சி?
நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் ஒவ்வொரு துறைகள் வாரியாக செய்ய வேண்டிய பணிகளை உன்னிப்பாக கவனித்து பல்வேறு உத்தரவுகளை வழங்கினார். குறிப்பாக மின்சாரத்துறையை பொறுத்தவரை பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான பணிகளை வேகமாக முன்னெடுத்திருக்கின்றோம். ஆக நீங்கள் கேட்ட மாதிரி ஜெனரேட்டர் வாங்க வேண்டிய நிலைகள் வர வேண்டிய அவசியமும் இல்லை. நடைபெறுவது தளபதி ஆட்சி. இது திராவிட ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி. தமிழகத்தை ஆளக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் உலகத் தமிழருடைய ஒப்பற்ற முதல்வராக தமிழகத்திலே நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சில பேருடைய கனவு, சில பேர் சினிமாலெலாம் வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாட்டு முடிகிறதுக்குள்ள ஒரு உயர்ந்த நிலைக்கு அடைஞ்சிருவாங்க ஒரு சிலர் அந்த சினிமாவில். அது மாதிரி ஏதோ தன்னுடைய பணி பொறுப்பெல்லாம் விட்டுட்டு வந்தோடனே குறுகிய காலத்திலே ஒரு உயர்ந்த நிலைகளை அடைஞ்சிருப்பேன்னு சில பேருக்கு கனவு இருக்கலாம். நான் சில பேர்னு சொல்றேன், நீங்க தவறா புரிஞ்சுட்டு அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அந்த மாதிரி அரசியல்ல ஒரு வார்டு கவுன்சிலர் ஆகாம ஒரு எந்த நிலையும் அடையாம ஒரு உயர்ந்த இடத்துல ஒருத்தர் ஒரு வாய்ப்பு கிடைச்சி உட்கார வச்சிடறாங்க அப்படின்னா ஒரு புரிதல் வேணும் சார். ஒரு புரிதல் வேணும். என்னன்னா, ஒன்று நம்ம புரிஞ்சு கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கணும். அந்த பக்குவம் இல்லைன்னா அந்த பக்குவத்தை ஏற்படுத்திக்கணும். அது இல்லாமல் பொதுவெளியில் மக்கள் மத்தியில் ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அரசின் மீது குற்றச்சாட்டுகள் சொல்வது என்பது ஏற்புடையதாக இருக்காது. இனி வரக்கூடிய காலங்களில் புரிதலோடு, நல்ல புரிதலோடு, புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையோடு குற்றச்சாட்டுகளை சொல்லுகின்ற பொழுது நிச்சயமாக நான் இன்னும் கூட வெளிப்படையாக சொல்கிறேன், எந்த இடங்களில் தவறு நடந்தாலும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வேடிக்கை பார்த்து சும்மா இருக்க மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி. எனவே தமிழகத்துடைய குறிப்பாக மின்சாரத்துறையை பொறுத்தவரை கடந்த அதிமுக ஆட்சியில் ஏற்பட்ட குளறுபடிகளை, ஏற்பட்ட தவறுகளை, செய்த தவறுகளை எல்லாம் களைந்து ஒரு தூய்மையான நிர்வாகத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று உத்தரவுகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இப்பொழுது மின்சார வாரியம் இன்னும் ரொம்ப சொல்லிட்டுங்களா, 20 வருஷம் 21 வருஷம் பதிவு செஞ்சு மின் இணைப்பு காத்திருந்தாங்க விவசாயிகள், யாருக்கும் கொடுக்கல. 1 லட்சம் விவசாயிகளுக்கான மின் இணைப்பை முதலமைச்சருடைய திருக்கரங்களால் தொடங்கி வச்சாங்க. இன்றைய தேதியில் 75,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மின் இணைப்பை பெற்றிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய 25,000 விவசாயிகளுக்கு இந்த மாத இறுதிக்குள் 1 லட்சம் விவசாயிகளுக்கான முழு இணைப்புக்கான திட்டங்கள் நிறைவு பெற இருக்கின்றன. தமிழ்நாடு முழுக்க கணக்கெடுத்தோம். எங்கெல்லாம் புதிய மின்மாற்றிகள் அமைக்கப்படணும், ஓவர்லோடு, லோ வோல்டேஜ்லாம் எங்கெல்லாம் இருக்குன்னு பார்த்து கணக்கெடுத்து 8,905 மின்மாற்றிகள் அமைப்பதற்கான திட்டப்பணிகளை குளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் முதலமைச்சருடைய திருக்கரங்களால் தொடங்கி வச்சாங்க. இன்னும் 55 மின்மாற்றிகள் தான் அமைக்கணும். மீதி இருக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்று விட்டன. இந்த 55ம் இன்னும் இந்த 15 நாட்களுக்குள்ள, இந்த மாத இறுதிக்குள்ள நிறைவு பெற இருக்கின்றன. ஆக அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு 1 வருஷம் சார் விவசாயிகளுக்கான மின் இணைப்பு கொடுப்பதற்கு, ஓராண்டுக்கான திட்டம் தான் 1 லட்சம். அறிவிக்கப்பட்ட தேதியிலிருந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்ச தேதி, இப்போது தேதி கணக்கிட்டு பாருங்க, எவ்வளோ நாட்களுக்குள்ள 1 லட்சம் விவசாயிகளுக்கான மின் இணைப்பு கொடுப்பதற்கான திட்டமிடுதல். அது 75,000 விவசாயிகளுக்கான மின் இணைப்பு இப்போ நிறைவு பெற்று. ஆக வெறும் அறிவிப்பாக மட்டும் இல்லாமல் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் அந்த உரிய காலத்தில் மக்களை சென்றடைய வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய உத்தரவு. எனவே தொடர்ந்து மின்சார வாரியம் சிறப்பான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றன. எனவே ஒரு சிலருடைய எண்ணங்கள், ஒரு சிலருடைய எதிர்பார்ப்புகள் இங்கே நடக்காது. இன்னும் கூட நான் அதில் பார்த்தேன், சிஏஜி அது இதெல்லாம் கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. உங்களுடைய உருட்டல் மிரட்டலுக்கு பயப்படுகின்ற இயக்கம் அல்ல திமுக, பயப்படுகின்ற முதலமைச்சர் அல்ல மாண்பு தளபதி அவர்கள். அதாவது இந்தியாவே உயர்ந்து பார்க்கக்கூடிய வகையில் நேர்கொண்ட பார்வையோடு சிறந்த ஆட்சியை தமிழக மக்களுக்கு, பொற்கால ஆட்சியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் சிஏஜி கூட போடுங்க, யாரை வேணாலும் அனுப்புங்க, என்ன வேணாலும் பாருங்கள். நான் கேட்குறேன், தெரியாமல் கேட்குறேன், ஒரு சிஏஜி அமைப்புங்கிறது அரசு சார்ந்தது. அப்போ ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது. ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் இது போன்ற ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்புகளை ஏவி விடக்கூடிய அளவில் அதனுடைய அர்த்தங்கள் அதில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ ஒரு மிரட்டல் உருட்டல் தோணியில் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பதில்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் இத்தோட நிறுத்திக்கணும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். சந்தேகத்தை புரிய வைக்க வேண்டியது, தெளிவுபடுத்த வேண்டியது எங்களுடைய கடமை. நிச்சயமாக அதை நாங்கள் செய்வோம். எனவே வரக்கூடிய காலங்களில் இன்னும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்கள்கிட்ட இருக்கீங்க. இந்த 4 பேர்த்தையும் சட்டமன்றத்தில் கூட கேள்வி எழுப்ப சொல்லலாம்.
அது சம்பந்தமான கருத்துக்களையும் கேட்க சொல்லலாம். இன்னும் வேணும்னாலும் எழுத்துப்பூர்வமாக எங்ககிட்டையும் கேட்கலாம். நாங்களும் அதற்கான பதிலை சொல்வதற்கு ஒரு வெளிப்படை நிர்வாகத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய உத்தரவு. எனவே வரக்கூடிய காலங்களில் ஒன்றிய அரசினுடைய சிஏஜி போன்ற இந்த நிலைகளிலிருந்து மிரட்டல் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது என்பது ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய மாநிலத்தினுடைய தலைவராக இருந்து பேசுவது என்பது ஒரு நாகரிகமான செயலாக இருக்காது. எனவே இது மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க கருத்தாகத்தான் இந்த நேரத்திலே நான் கருதுகிறேன். எனவே தமிழகத்தை பொறுத்தவரை தடையில்லாத மின்சாரம், சீரான மின் விநியோகம், தேவைக்கேற்ப உற்பத்திக்கான அதிகரிக்கக்கூடிய திட்டங்கள், கட்டமைப்பை வலுப்படுத்தக்கூடிய திட்டங்கள் என தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் கொங்கு மண்டல பொறுப்பாளராக கோவை பொறுப்பாளர் சார். எல்லா மாவட்டங்களுக்கும் பொறுப்பாளர் இருக்காங்க. அதில் கோவைக்கு மட்டும் பொறுப்பாளர் கிடைத்திருக்கிறது. அவர் அந்த பகுதியில வந்து தன்னை முன்னிறுத்துவதற்காக இது போன்ற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. சமூக ஊடகங்கள்ல வெளியாக கருத்தை வெல்ல முடியாது என்ற கருத்தினால் திமுக வெற்றி பெற்றிருக்கு. இதனால் செந்தில் பாலாஜி தனிப்பட்ட காரணங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்திருக்கின்ற நகர்ப்புறத்தினுடைய உள்ளாட்சி தேர்தல், அதற்கு முன்பாக நடைபெற்ற 9 மாவட்டங்களுடைய ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஒரு மகத்தான வெற்றியை 9 மாவட்டங்களில் முதலமைச்சர் அவர்களுக்கு வாக்காளர் பெருமக்கள் வழங்கினார்கள். அதன் தொடர்ச்சியாக நகர்ப்புறத்தினுடைய உள்ளாட்சி தேர்தல், இந்த உள்ளாட்சி தேர்தலுடைய ஒரு மகத்தான வெற்றி என்று சொன்னால் அது முதலமைச்சர் தளபதியுடைய அயராத உழைப்பிற்கும் மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய திட்டங்களுக்குமான ஒரு வெற்றி மணிமகுடமாகத்தான் வாக்காளர் பெருமக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். என்னை கோவை மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள். சேலம் மாவட்டத்திற்கு நகர்ப்புறத்தினுடைய அமைச்சர் அவர்களை அங்கே அனுப்பி வைத்தார்கள். அதே போல தஞ்சாவூருக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், திருவாரூருக்கு உணவுத்துறை அமைச்சர், இப்படி 13 மாவட்டங்களுக்கு, அமைச்சர்கள் இல்லாத மாவட்டங்களுக்கு அமைச்சர்களை பொறுப்பாளராக அங்கே அனுப்பி வைத்து அரசினுடைய திட்டங்களை விரைவுபடுத்துவதற்காகவும் ஆய்வுப் பணிகளை மேற்கொள்வதற்காகவும் அனுப்பி வைத்தார்கள். ஏதோ கோயம்புத்தூருக்கு மட்டும் நான் பிரத்யேகமாக போன மாதிரியும் அதற்கான ஒரு கட்டமைப்பை உருவாக்கின மாதிரியும் ஒரு சித்தரிக்கப்படுவது என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, 13 மாவட்டங்கள், எங்கெங்கெல்லாம் மாவட்டங்கள் அமைச்சர்கள் இல்லையோ எல்லா மாவட்டங்களுக்கும் தான் பொறுப்பு அமைச்சர்கள் முதலமைச்சர்களால் நியமிக்கப்பட்டு அந்த பணிகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். எனவே வரக்கூடிய காலங்களில் பொதுவாக நீங்கள் கேட்ட கேள்வியின் அடிப்படையில் கோவையாக இருந்தாலும் சரி அல்லது அரவக்குறிச்சியாக இருந்தாலும் சரி, நடைபெறுவது தமிழகத்தில் பொற்கால ஆட்சி. அது தளபதியுடைய ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, இது திராவிட ஆட்சி. ஆகையால தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் தான், தளபதி அவர்கள் தான் தமிழகத்தினுடைய நிரந்தர முதலமைச்சர். இந்தியாவில் இருக்கக்கூடிய முதல்வர்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவில் மகத்தான திட்டங்களை மக்களுக்காக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே கோவை மட்டுமல்ல, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளும் முதலமைச்சர் அவர்களுக்கு மகத்தான வெற்றியை தமிழக வாக்காளர் பெருமக்கள் வழங்குவார்கள். அதற்கான ஒரு முதல் கட்ட தேர்தலாகத்தான் இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் ஒரு மகத்தான வெற்றியை முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழக மக்கள் வழங்கியிருக்கின்றார்கள். இல்லை, அதுதான் இப்போ சொன்னேன். 8905 டிரான்ஸ்ஃபார்மரு ஏற்கனவே ஓவர்லோடு லோ வோல்டேஜ்லாம் கணக்கெடுத்து அது மாற்றுவதற்கான பணிகள் முதலமைச்சருடைய திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்டு இன்னொரு 55 மின்மாட்டிகள் மட்டும்தான் புதிதாக அமைக்கப்பட வேண்டியது இருக்குது. அதனால கூடுதலான விவசாயிகளுக்கான மின் இணைப்புகளுக்கு அது போன்ற சூழல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுவும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கான பணிகள் முன்னெடுக்கப்படும். சார், உங்க துறை சார்ந்த கேள்வி, இந்த டாஸ்மாக் கடைகளில் 50% வரி தமிழக அரசு முறையா வர்றதில்லை, இல்லீகலா விற்பனை செய்யப்படுதுன்னு சொல்லி சமீபத்தில் நிதியமைச்சர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது இந்த டாஸ்மாக் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், நான் நிதியமைச்சருடைய கருத்துக்கள் மட்டும் இல்லை, சில அரசியல் இயக்கங்களுடைய தலைவருடைய கருத்துக்களும் அதில் இருக்கு. ஏதோ உற்பத்தி நிறுவனங்கள்ல இருந்து நேரடியாக விற்பனை செய்வது போல ஒரு தோற்றங்கள் உருவாக்கப்படுகிறது. எந்த இடங்கள்லையும் உங்களுக்கு அது மாதிரி ஏதாவது தெரியுமா? இல்லை, அதை தெரியாமல் கேட்குறேன். அதாவது இது கையில் மறைத்து எடுத்து செல்லக்கூடிய பொருள் அல்ல. எடுத்தனா லாரியில தான் ஏற்றணும் லோடு. ஒரு லாரி போகலாம், நீங்கள் சொல்கிற மாதிரி 2 லாரி போகலாம். தொடர்ந்து 50% அளவுக்கு போகுங்கிறது யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு
கருத்தாக இல்ல சார், மற்ற இல்லை. கட்சிகள் சொல்றப்போ ஓகே சார். நம்ம இல்ல. ஆட்சியில நம்ம அரசு நிதி மாண்புமிகு அமைச்சர் 50% வரி இழப்பு ஏற்படுது. ஒரு ஆண்டுக்கு ஏறக்குறைய 40,000 கோடி. அதாவது ₹1 கூட எந்த விதமான வரி ஏய்ப்பும் இல்லை. நாங்கள் இதுவரைக்கும் நடந்த ஆய்வுக் கூட்டங்களில் பார்க்கப்பட்டதன் அடிப்படையிலும் சரி, செய்யப்படுகின்ற விற்பனையுடைய அடிப்படையிலும் சரி, மிக தெளிவாகத்தான் நாங்கள் அந்த ஆய்வுக் கூட்டங்களை நடத்தியிருக்கிறோம். இருந்தாலும் கூட நிதியமைச்சர் அவர்கள் எந்த அடிப்படையில் அது போன்ற கருத்துக்களை அந்த சந்திப்பில் தெரிவித்தார் என்று தெரியவில்லை. இருந்தாலும் கூட அவரிடத்தில் அதை கேட்டு மீண்டும் துறை சார்ந்த அதிகாரிகளை நிதியமைச்சரையே சந்திக்க வைத்து எது போன்ற நிலைகளில் அப்படி கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டது என்பதை கேட்டு அதற்கான அப்படி ஏதேனும் நீங்கள் சொல்ற மாதிரி வந்தால் அது நிதியமைச்சர் சுட்டிக்காட்டுகின்ற மாதிரி ஏதேனும் அவருடைய சந்தேகங்கள் இருந்தால் அல்லது அது போன்ற கருத்துக்கள் அவரிடத்திலே தெரிவிக்கப்பட்டிருந்தால் அதற்கும் தீர்வு காணப்படும். பவர் பிளான்ட்டும் இன்க்ளூட் பண்ணீங்களா பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க சார். ப்ரொடக்ஷன் பண்ணும்போது 2% வரைக்கும் நம்ம இன்ட்ரெஸ்ட் வாங்கிக்கலாம். கேஸ் வந்து ஹைகோர்ட்டில் பெண்டிங் இருக்கலாம் சார். 10,000 கோடி வரைக்கும் நம்ம நிலுவை வச்சுருக்காங்க. இது தொடர்பாக மின்வாரியம் வந்து ஸ்டொப்னு இருக்குது. ஏற்கனவே கடிதம் அவன் நிதி சுமையில் இருக்கும். நம்ம 10,000 கோடிங்கிறது நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இல்லை இல்லை சார். பல ஆண்டுகளாக வழக்கு வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் இன்னும் கூட அந்த வழக்கினுடைய தன்மைகள் வந்து முழுவதுமாக ஆராய்ந்து அதற்கான அந்த நிறுவப்பட்டிருக்கின்ற நிறுவனங்களுடைய அந்த வழக்கில் விரைந்து முடிக்கப்பட வேண்டும். குறிப்பாக அவருடைய கருத்துக்கள் நீதிமன்றத்திலே அவர்கள் தாக்கல் செய்கின்ற பொழுது வாரியத்தினுடைய நடவடிக்கை தொடர்ந்து கொஞ்சம் வெளிப்படையாக நான் சொல்லட்டுங்களா, நிறைய கேஸ் பெண்டிங் வச்சிருந்தாங்க. அக்ரி சர்வீஸ் மாதிரி 20 வருஷம் காத்திருக்க செஞ்ச மாதிரி நிறைய வழக்குகள் வந்து நிலுவையில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இப்பொழுது வேகப்படுத்தப்பட்டு விரைவுபடுத்தப்பட்டு தீர்வு காண்பதற்கான முயற்சிகள் எட்டப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இப்போ பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த 10 மாத கால ஆட்சியில் 1200 கோடி ரூபாய் அளவிற்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மின்சார வாரியத்திற்கு சேமிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வாரியத்தினுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. அது நான் உங்களுக்கு சட்டமன்றத்தில் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். நான் எந்தெந்த இடங்களில் எவ்வளவு சேமிப்புகள் உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத வழக்குகள் இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளும் விரைவாக தீர்வு காண்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும். அதே மாதிரி பிபிஎன் கம்பெனிஸ்ல சார் அந்த நிறுவனம் வந்து 2017 டிஸ்குவாலிஃபை ஆயிடுச்சு. ஆனால் அந்த வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது. நிலுவையில் இருக்கிற வயதில் 150 கோடி நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க சார். இப்போ என்னென்னா சார், இது வந்து கடந்த காலங்களில் நிலுவையில் இருந்தது கொடுப்பதற்கான அந்த என்னென்னலாம் வந்து போன அரசாங்கத்தில் இப்போ நம்ம கொடுத்ததுக்கான முயற்சிகள் அல்லது கடந்த அதிமுக ஆட்சியில் நிலுவையில் இருப்பதற்கான அந்த திட்டங்கள் தான். இப்போ எதையும் புதுசாக வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, அதற்கான பணிகளையும் முன்னெடுக்கல. சார், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு இது பண்ண டேட்டாஸ்லாம் கூட தெரியாமல் வந்து பேசியிருக்கிறத எப்படி பார்க்குறீங்க? எதுவும் உள்ள போயிருந்துன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா சாதாரண ஆள்னா பரவாயில்ல. என்கிட்ட சில பேர் கேட்டாங்க. இப்போ நான் வரும்போது கூட காரில் வரும்போது ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க, பேட்டி பார்த்தீங்களான்னு கேட்டாங்க. நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அவர் என்கிட்ட திருப்பி ஒரு கேள்வி கேட்டார், உண்மையிலுமே அவர் ஐபிஎஸ் படிச்சிருப்பாரா அப்படின்னாரு. நான் திருப்பி அவர்கிட்ட என்ன கேட்டேன்னா, இது எங்கிட்ட இந்த கேள்வி கேட்குறீங்க, சம்மந்தப்பட்ட நபர்கிட்டயே கேளுங்கன்னு சொன்னேன். அதாவது ஒரு யாருக்கு சில சந்தேகங்கள் வரணும்னா ஒரு விவரம் தெரியாதவங்களுக்கு அந்த சந்தேகங்கள் வரலாம். இதெல்லாம் எங்கெங்க இருந்து வந்துச்சு, என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு முழு விவரங்களும் தெரிஞ்சுதான் எல்லாரும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். வந்து ஒரு நீங்க சொன்ன மாதிரி வந்து அது அவருக்கு என்கிட்ட கார்ல வரும்போது அவர் கேட்ட மாதிரி தான் நம்மளும் கேள்வி கேட்குற மாதிரி ஒரு சூழல் இருக்கு. அதாவது பொதுவாக நான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இது முதல்ல ஒரு புரிதல் வேணும். எதை பத்தி நம்ம பேசுறோம், இதனுடைய உண்மை தன்மை என்ன, இந்த குற்றச்சாட்டுகள் சொன்னா சரியா இருக்குமா, இல்லை இந்த குற்றச்சாட்டு சரியானதா, இது எந்த காலகட்டத்தில் நடந்தது, எந்த ஆட்சியில் நடந்தது. இப்போ 3% வைப்பு தொகை டெபாசிட் வந்து இருந்தா போதுமானது அப்படின்னு யார் அனுப்பிச்சிருக்கா? ஒன்றிய அரசு. எப்போ அனுப்பிச்சிருக்கு? 2020 நவம்பர்ல அனுப்பிச்சிருக்காங்க. 12ஆம் தேதி ஒரு சர்க்குலர் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு சர்க்குலரே வந்து இப்போ அனுப்பப்பட்ட அந்த ஒரு சுற்றறிக்கையே வந்து ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு மாநில தலைவருக்கே தெரியாம இருக்கிறவர் இப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு தான் அப்புறம் கார்ல வரவர் சொன்ன பதிலுக்கு தான் ரெண்டும் மேட்ச் ஆகும். ஆக ஒரு நிர்வாகத்துல என்ன வந்து ஒன்றிய அரசு செயல்படுத்துது, என்ன சுற்றறிக்கை அனுப்புது, மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது, அதனுடைய சம்பந்தப்பட்ட வாரியங்கள் என்ன நடவடிக்கை எடுக்குது, அதனுடைய உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறத இனி வரக்கூடிய காலங்களில் தெரிந்து அதற்கான நிலைகளை வெளிப்படுத்தணும். ஒவ்வொரு முறை செய்தியாளர் சந்திக்கும் போது உங்கள் துறை சார்ந்து உங்கள் மீதான குறைகள் மட்டுமே சொல்லிட்டு இதை எப்படி பாக்குறீங்க? அரவக்குறிச்சியினுடைய தேர்தல் வெற்றி மட்டுமல்ல,
கோவையினுடைய வெற்றி தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த வெற்றி என்பது மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, குறிப்பாக கோவை மாவட்ட மக்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை 100 வார்டில் 96 வார்டு, ஏறத்தாழ 96 விழுக்காடுல இருக்க ஒரு மகத்தான வெற்றியை கோவை மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். எனவே இந்த தேர்தல் என்பது மக்களுக்கு நாம் எடுத்து செய்யக்கூடிய திட்டங்கள், மக்களிடத்தில் நாம் பெறுகின்ற நன்மதிப்பை பொறுத்து இருக்கு. இது மாதிரி உண்மைக்கு மாறான ஒரு பொய்யான குற்றச்சாட்டுக்களை, கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்த தவறுகளை, ஒன்றிய அரசு அனுப்பிய சுற்றறிக்கையெல்லாம் மறைச்சோ மறந்தோ தெரியாமையோ அல்லது தெரிஞ்சுக்க இயலாமையோ பொதுவெளியில ஒரு கருத்துக்களை சொல்லுகின்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய வாக்காளர் பெருமக்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு கோமாளி போலதான் பார்ப்பாங்க. இதுதான் நம்ம சொல்லணும். 2 வருஷம் கெடு கொடுத்துருக்கீங்க, அதுக்கப்புறம் ஒரு ப்ரூவ் பண்ணலன்னா லீகல் ஆக்ஷன். சார் நான் ஒரே ஒன்று தான் கேட்குறேன், உறுதியா இருக்கேன் சார். என்னன்னா அவருடைய அந்த பேட்டியிலிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன, கோபாலபுரத்திலிருந்து அதற்கான பரிவர்த்தனைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அது எங்க நடந்துச்சு, எதன் மூலியமா நடந்துச்சு, எங்க அவங்க அக்கௌண்ட்ல போச்சு, இதுல எதுவுமே அதாவது மறைச்சு செய்ய வேண்டியதே கிடையாது. இது டெண்டர் ஒர்க்கு எல்லாமே ப்ராப்பரா வெளிப்படத்தன்மையோடு நடக்கிறது. இப்போ ஏதோ ஒரு இடங்கள்ல அதற்கான இருக்குன்னா இந்த நிறுவனங்கள் 10-12 ஆண்டுகளா மின் உற்பத்தியில பல மாநிலங்கள்ல திட்டங்களை செயல்படுத்திருக்காங்க. குறிப்பா தமிழ்நாட்டிலேயே இந்த திட்டங்கள், மின் திட்டங்களுக்கான பணிகளை அவங்க செஞ்சு டெண்டர் எடுத்து அந்த பணிகளை நிறைவுபடுத்தி கொடுத்துருக்காங்க. ஆக பல ஆண்டுகள் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தின் மீது ஒரு அவதூறு பரப்புகின்றவர், அதனுடைய உண்மை தன்மை தெரியாம அவதூறு பரப்பக்கூடிய ஒரு கூடுதலான இந்த கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார். உள்ளபடியே பொது வெளியில் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். உண்மை தன்மையை சொல்லணும், இல்ல மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா சட்டப்படியான நடவடிக்கை நிச்சயமா இருக்கும். டாஸ்மாக்ல மது பாட்டில்களுடைய விலையை சமீபத்தில் உயர்த்திருக்கோம். கோட்டருக்கு 20 ரூபா இல்லாமல் சில பிராண்ட்லாம் உயர்ந்திருக்கு. இந்த நிலையிலையும் தொடர்ந்து ஒரே ரேட்டு தானே சார், 10 ரூபா தானே சார். சில இதுல இந்த கடைகள்ல எக்ஸ்ட்ரா வசூல் பண்ணுறது நிறுத்தப்படுறோம் சார். 5 ரூபாய் இல்ல 10 ரூபாய் கோட்டருக்கு வசூல் பண்றாங்க. ஒரு ஃபுல் வாங்க போனோம்னா 20 ரூபாய் 30 ரூபாய் வசூல் பண்றாங்க. இது எல்லா கடைகளிலுமே, எல்லா கடையும் தயவுசெய்து சொல்ல வேண்டாம் சார். நான் எதற்கு சொல்லிடுறேன், நான் நடந்த நடைமுறைகளை சொல்றேன். ஏற்கனவே பல கட்டங்களாக புகார் வரப்பட்டதன் அடிப்படையில் இப்ப நீங்க ஒரு கடை நம்பர் சொல்லி இந்த கடையில இருக்குன்னு சொன்னீங்கன்னா இது மாதிரி இருக்கிறது கிட்டத்தட்ட 130க்கும் மேற்பட்டவர் பணியிட நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அவங்க மீது துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இருக்கக்கூடிய 5300 கடைகள்லையும் ஒரு சில கடைகள்ல இது போன்ற தவறுகள் நடக்கின்ற பொழுது ஒட்டுமொத்த நிர்வாகத்திற்கும் ஒரு அவப்பெயரை உருவாக்குறாங்க. சில நேரங்களில் சமூக வலைத்தளங்கள்லேயே பேசப்பட்ட அந்த செய்திகள்லாம் பார்த்தா அது சம்பந்தமா விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும். கண்டிப்பா இன்னொன்னு கேட்டீங்கன்னா, அப்ப நீங்களே ஒரு சில செய்திகளை வெளியிடுறீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த தொழிற்சங்கங்கள்லாம் அரசுக்கு நிர்வாகத்துக்கு எதிரான ஒரு போராட்டங்களை நடத்துறாங்க. இப்போ ஒரு தவறு செஞ்சவங்களை நாங்க பணியிட நீக்கம் விசாரித்து தான் பணியிட நீக்கம் துறை ரீதியா எடுக்கிறாங்க. அப்ப அந்த நடவடிக்கை எடுக்கும் போது தொழிற்சங்கங்கள் அங்க போராட்டம் நடத்துகிறது போது அந்த செய்திகளும் நீங்கள் தான் வெளியிடுறீங்க. அப்ப அவங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், இப்ப இந்த மாதிரி கூடுதலான விலைக்கு விற்கிறாங்க, துறை ரீதியா அவங்க மேல விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கிறாங்க, அல்லது பணியிட மாற்றங்கள் செய்யறாங்க. பணியிட மாற்றங்கள் எதனால செய்யறோம், புகார் வரப்பட்டதன் அடிப்படையில் தவறுகள் செய்கின்ற மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது அல்லது பணியிட மாற்றம் செய்வதற்கான துறை ரீதியான நடவடிக்கை. இப்ப அந்த துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது தொழிற்சங்கம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டத்தை அதனுடைய பேட்டி எல்லாமே நீங்க முழுசா வெளியிடுறீங்க. யாராவது ஒருத்தர் நீங்களே கேள்வி கேட்கலாம், அந்த தொழிற்சங்கத்தை சார்ந்தவர் பேட்டி கொடுக்கும் போது அப்ப நீங்க கூடுதல் விலைக்கு விற்பவரை அங்கீகாரம் செய்கிறீர்களா, அல்லது தவறு செய்கின்றவர்களை அரசுக்கும் வாரியத்திற்கும் அவப்பெயரை ஏற்படுத்துகின்றவர்களுக்கு நீங்க சிபாரிசு பண்றீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கும். அது வரக்கூடிய காலங்களில் பார்ப்போம். நீங்க எந்த இடமா இருந்தாலும் சரி சார், யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தரா நான் ஒண்ணு கேட்கிறேன். அதாவது ஏதாவது பாட்டில் உடைஞ்சதுன்னா அந்த நிர்வாகத்துல முறையிடலாம். அதுக்கான அந்த இழப்பீடுகளை அந்த சம்பந்தப்பட்ட உற்பத்தி நிறுவனங்களே கொடுத்துறாங்க. ஒண்ணு, யாராவது மேல் அதிகாரிகள் அவர்களை கட்டாயப்படுத்தினா அவர்கள் புகார் தெரிவிப்பதற்கு இடம் இருக்கு. எம்டி இருக்காங்க, அதுக்கு முன்னாடி எஸ்ஆர்எம் இருக்காங்க, அதுக்கு முன்னாடி டிஎம் இருக்காங்க, எம்டி தாண்டி நான் இருக்கோம், அப்ப அரசாங்கம் இருக்கு. ஆக எந்த இடங்கள்லயாவது விற்பனையாளரோ அல்லது மேற்பார்வையாளரோ எங்களுக்கு இது போன்ற நிர்பந்தங்கள் வருது அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா யார் சம்பந்தப்பட்ட அதிகாரியை அவங்க மேல விசாரித்து நடவடிக்கை எடுக்கலாம். ஆக இவர்கள் செய்கின்ற தவறுகளுக்கு சில அதிகாரிகளை இவர்கள் அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். ஆக இன்னைக்கு கட்டாயமா இப்போ நான் சொல்றேன், தயவு செஞ்சு உங்கள் வாயிலாக சொல்றேன், இது போன்ற அதாவது டாஸ்மாக் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும்
அதாவது வந்து அந்த விலைப்பட்டியலிருந்து கூடுதலாக விற்பனை செய்யும்போது நிச்சயமா மீண்டும் நடவடிக்கை இருக்கு. அது தொடர் நடவடிக்கை. எதிர்காலத்துல மதுக்கடைகள் கம்மி பண்றதுக்கான ஏதாவது ஐடியாஸ் இருக்கா சார்? மதுக்கடைகள் குறைப்பதற்கான திட்டம் ஏதாவது இருக்கிறதா? அடுத்த ஆண்டுகள் எவ்வளவு குறைக்கப்படும்? இது கொள்கை ரீதியான முடிவு. இன்னைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை நம்ம முன்னெடுத்து பிரச்சனை இல்லாத பிரச்சனையை உருவாக்குவதற்கு முயற்சி செஞ்சாங்க இல்லையா? ஏன்னா நாளைக்கு நீங்க எல்லாமே வந்து என்னன்னா பத்திரிகையாளர்கள் இருப்பீங்க, தினசரி பத்திரிகையில நாளைக்கு ஒரு செய்திகள் அதுதான் நீங்க போடுவீங்க. அதனால இன்னைக்கு நம்ம ட்ராக் மாற வேண்டாம். என்ன நடந்துச்சோ, என்ன மறைச்சு செய்திகள் காலையில வெளியிடப்பட்டதோ அதற்கான உண்மைத்தன்மை இப்ப நம்ம வெளிப்படையா சொல்லியிருக்கோம். நீங்களும் அதற்கான எல்லா கேள்விகளும் கேட்டீங்க, நானும் அதுக்கான பதில சொல்லியிருக்கேன். எனவே இந்த உண்மை நிலை நாட்டு மக்களுக்கு சென்றடைய வேண்டியது அவசியம். நான் இப்போ திரும்பவும் சொல்றேன், பொதுவாக யார் குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் சரி, அல்லது அந்த குற்றச்சாட்டுகள் வைப்பவர்கள் அந்த உண்மை தன்மையை தெரிந்து கொண்டு அதனுடைய உண்மை நிலைகளை தெரிந்து கொண்டு கருத்துக்களை சொல்வது என்பது ஒரு ஏற்புடையதாக இருக்கும். எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு முதலமைச்சர் தளபதி அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய கட்டளை வெளிப்படையான நிர்வாகம். நான் இன்னும் கொஞ்சம் ரொம்ப வெளிப்படையா சொல்றேன். பணியிட மாறுதலாம் மின்சார வாரியத்தில் இருக்கு, டாஸ்மாக்லயே இருக்கு. கடந்த அதிமுக ஆட்சியில அந்த பணியிட மாறுதல்கள் பெற்ற நிலையும் இப்ப 10 மாசத்துல அந்த பணியிட மாறுதல் கேட்டு செல்லக்கூடிய அந்த அலுவலர்களையும் அதிகாரிகளையும் கேட்டீங்கன்னா எந்த அளவிற்கு ஒரு சிறந்த ஆட்சி தளபதி ஆட்சி என்பதை அவர்கள் எடுத்து சொல்வார்கள். எனவே அவ்வளவு வெளிப்படைத்தன்மையோட இந்த பணியிட மாறுதல்கள் எல்லாம் இப்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றன. ஆகையால ஒரு சிறந்த நிர்வாகத்தை முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதாவது சில பேர்கள் வந்து கடந்த அதிமுக ஆட்சியில நடந்த தவறுகள், குளறுபடிகள், அந்த தவறுகள் நடப்பதற்கு காரணமானவர்கள், சில இடங்களில் பொதுமக்களிடையே அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடியவர்கள், இது போன்ற நிலையில் இருப்பவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பது என்பது இயல்பான ஒன்று. அந்த வகையில் தான் அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே வரக்கூடிய காலங்களில் ஒரு வெளிப்படைத்தன்மையான, நான் ஒன்னே ஒன்று உங்ககிட்ட கேட்குறேன், 107 நம்பர் இருந்துச்சு பொதுமக்கள் புகார் தெரிவிப்பதற்கு. 191 ஒரே நம்பர் இருக்கு. மின்னகம் உங்களுடைய அலுவலகம், வீடு, தோட்டம் இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருந்தால் 3-4 ஏஐ நம்பர் வச்சிருக்கணும், நீங்கள் புகார் சொல்லணும். இப்போ ஒரே நம்பர், அந்த ஒரு நம்பரில் நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு 2-3 கால் திருப்பி வருது. புகார் தெரிவித்த உடனே சம்பந்தப்பட்ட ஏஐ கேட்குறாரு, புகார் தெரிவிச்சிங்களா என்னன்னு கேட்குறாரு. அந்த புகார் வந்து சரி செய்யப்பட்ட பிறகு சம்பந்தப்பட்ட அலுவலகத்திலிருந்து திரும்ப கால் வருது, அந்த புகார் வந்து சரி செய்யப்பட்டாச்சு, உங்களுக்கு திருப்தியான, அதுக்கப்புறம் தான் அந்த புகார் வந்து நிறைவுக்கு வருது. அதனால் அந்த அளவிற்கு ஒரு வெளிப்படைத்தன்மையான ஒரு நிர்வாகம் இப்பொழுது முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே வரக்கூடிய காலங்களில் இந்த 10 மாசம் தான் சார் அது ஆட்சி பொறுப்பேற்று, இந்த 10 மாத காலத்துல இருக்கக்கூடிய கடந்த ஆட்சியினுடைய தவறுகள், நிர்வாக சீர்கேடுகள்லாம் களையப்பட்டு ஒரு தூய்மையான நிர்வாகத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். அதற்கான வழிகாட்டுகளை முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். நன்றி.